ஹாய், வெல்கம் பேக் டு சாய் 360. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான போட்டிங் வீடியோ தான். இது ECRல இருக்க முட்டுக்காடு போட் ஹவுஸ்க்கு போயிருந்தோம். அங்கே நிறைய பேர் போயிருப்பீங்க, சென்னையில் இருக்கவங்க. நல்லாயிருக்கும் அந்த ஒரு பிளேஸு. போட் இருக்கும், ஸ்பீட் போட் இருக்கும், இந்த மாதிரி நிறைய போட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அங்கே அந்த வாட்டரும் எப்போவுமே வற்றாது. இதுக்கு சீசன் டைமிங்னு எதுவுமே கிடையாது. சென்னையில் இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸஸில் வாட்டர் சம்மந்தமான ஒரு பிளேஸ்னால் இது முக்கியமாக சொல்லுவாங்க. அண்ட் நிறைய பேர் இங்கே போயிருப்பாங்க. ஃபாரினர்ஸ் கூட சென்னைக்கு வராங்க அப்படின்னா இந்த பிளேஸை கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது விசிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பிளேஸ் வந்து டூரிஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ். சென்னையில் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க யாராவது. அப்படி என்னங்க உங்கள் சென்னையில் இருக்குதுன்னு சொல்லும் போது நம்மளுக்கு நிறைய திங்ஸ் இருக்குது. அதில் ஒரு கைண்ட் ஆஃப் திங் தான் இந்த முட்டுக்காடு போட் ஹவுஸ். இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு டூரிசம் அண்டர் தான் வருது. அதில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே நீட்டாக யூனிஃபார்ம் போட்டுட்டு, ஆனால் அங்கே இருக்க லோக்கலில் இருக்க பர்சன்ஸ் தான் வந்து இதை ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த ரோபோட்டெல்லாம் சூப்பராக போட தெரியுது. இந்த பண்ணுறதுன்றது ரொம்ப டிஃபிகல்ட்டி. வாங்க வீடியோக்குள்ளே போக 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 உங்களுக்கே தெரியும். நான் இதை பண்ணி ட்ரை பண்ணியிருந்தேன். அப்பப்பா சரியான கைவலி. எப்படி தான் இவங்கெல்லாம் இதை பண்ணுறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு இத்தனை பேர் எடுக்கணும்னு எதனா இருக்கா? நான் டெய்லி இதில் 2 பேர் போகலாம், 3 பேர் போகலாம். இல்லை உங்களுக்கு எதனா கவுண்ட் இருக்கான்றேன். கவுண்டரா? இத்தனை சவாரி போகணும் அப்படின்னு அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் உங்களை போல இதை தான் போகணும். உங்களுக்கு வந்து சேலரி இல்லை, சம்பளம்லாம் இல்லை. அப்படிலாம் இல்லையா? சம்பளம் இல்லை, ட்ரிப்பு தான். அதான் கேட்குறேன், ட்ரிப்பு தான். என்னென்ன சொல்கிறா பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எழுத்து போ. ரொம்ப லாங்காக போனோமா என்ன? இப்படியே பீச் பக்கம் போயிடலாமா? இப்படி போயிடலாம். இப்படியா? ஆமாம், பீச் இந்த பக்கம் தான். இதுதான் பீச். அந்த பக்கம் அலை கொஞ்சம் அதிகமாக இருப்போது. இல்லை இல்லை, வர பார்த்தேன். அதுவும் 2 சீட்டரா? வாட்டர் ஸ்கூட்டர். ஓகே ஓகே. நான் சில வீடியோ வந்து அன்மியூட் பண்ணி காமிக்கிறான்னு இருக்கேன். இன்றைக்கி ராவாக நாங்கள் அங்கே என்ன பண்ணோம், என்ன பேசணும், அந்த போட் பண்ணுறவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணது எல்லாமே அப்படியே அன்மியூட் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். பிகாஸ் நிறைய விஷயங்கள் அவங்க சொன்னதெல்லாம் உங்களுக்கும் தெரியட்டும். அந்த முக்கியமாக தண்ணி சவுண்டுங்க, அது எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்துச்சு கேட்க. அதை கேட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த பிரிட்ஜெல்லாம் தெரியுதா? ரொம்ப ஃபேமஸான பிரிட்ஜு. நிறைய படத்தில் நம்ம பார்த்துருப்போம். அந்த ECRல போகும்போது அந்த இடத்துல நின்று அந்த சன்ரைஸ் பாயிண்ட்டு அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இந்த வாட்டர் வியூவு, பீச் ஸ்பாட் அப்படின்னு சில இடங்கள் இருக்கும். அதுக்கு முன்னாடிலாம் இதை வரும். இந்த ஒரு ஒயிட் கலர் பிரிட்ஜ் மாதிரி தெரியுதுல, அது வந்து வாட்டர் லைன் பிரிட்ஜாக அந்த பர்சன் சொன்னாங்க எங்களுக்கு. தண்ணி எல்லாம் ஸ்மெல்லு வருமா? ஐயா மல்லு வரதா? ஸ்மெல்லு இது கலர் தண்ணி. மல்லு வராது, வாசல் வராது. அங்கே பார்த்திங்கன்னா 2 பேர் போட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டோன்னே எங்களுக்கும் அந்த போட்டை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தோம் அந்த பர்சன்கிட்ட. அவங்க தாராளமாக பண்ணுங்க, எனக்கு கைவலி மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ போகும்போது நான் பண்ணுறேன். பிகாஸ் அலை வந்து ஆப்போசிட் சைடில் வரும், உங்களுக்கு பண்ண கஷ்டமாக இருக்கும். திரும்பி ரிட்டர்ன் வரும்போது அந்த ஃப்ளோவே உங்களுக்கு ஈஸியாக கூட்டிகிட்டு வந்துட்டு பண்ணி போனால் காற்று அடிக்குது. உங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம். எப்படி வந்து ஒரு போட்டை பண்ணி அதை நம்ம கொண்டு போகிறோம், ஒரு டைரக்ஷன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. சிக்ஸுக்கெல்லாம் ட்ரிப்பு முடிச்சிடணுமா? ஆமாம், அதுக்கப்புறம் இல்லை, 5:30க்கு அவங்க ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அவங்க டிக்கெட் கொடுக்குறாங்க. கவுண்டர் ஏறாங்கம்மா, அவங்க வீட்டுக்கு போகணும். இல்லை கோலம்லாம் வந்துருக்கும். தெரியுங்களா? ஆமாம், பக்கத்தில் தான். அது கோவலத்துக்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் பக்கத்தில். உங்களுக்குன்னு தனியாக போட்டு இருக்கா? இல்லை, இவங்க போட்டு இல்லைம்மா. மீன் பிடிக்கலாம் போயிருக்கீங்க? யாருன்னா கூட்ட போவோம், எங்களுக்கு போட்டு சொந்த போட்டு இல்லை. போட்டு இருக்கவங்க கூப்பிடணும். ஆமாம். எத்தனை வருஷமா செய்கிறீங்க? நான் இங்கே வந்து ஒரு 7 மாதம் 1 வருஷம் இருக்கேன். ஆனால் இந்த ஓட்டம் உங்களுக்கு ரொம்ப நாளாகவே தெரியும். தெரியும்.
சவுண்டு எப்படி கேட்குது பாரு, நல்லா சவுண்டு. அந்த பீச் கிட்ட இங்க வரது என்ன பீச்? ப்ளூ பிளாக். ப்ளூ அந்த பீச்சுக்கு போகிறதுக்குமா இங்கேருந்து 1 கிலோமீட்டர் ஈஸியாலே போயிட்டு அப்படியே லெஃப்ட் வந்தீங்கன்னா அங்கே வரலாம். கோவலம் உள்ள வருது அது அது அல்ல இன்னும் அது தாண்டி தள்ளி அதுக்கு முன்னாடி இது. இன்னும் எவ்வளோ தூரம் போவீங்க? போகலாம் இன்னும் போகலாம். நான் சொல்லிட்டு லாங்காக போட்டு போகலான்னு சத்தியம். மனதினைகள் யாருடனோ மாயவனின் விதிவகைகள். ஐயோ நம்ம மைண்ட் அங்கே போகுது. தள்ளணும் என்னம்மா தள்ளணும். ஓகே. ஒரு சைடே பண்ணக்கூடாது. அப்புறம் நான் ஓட்டுறேன். நல்லா இருக்கு. தள்ளிட்டீங்களா? ஐயா தள்ள போறீங்களா? தள்ளணும். ஓகே தான், ஆனால் உள்ளே விட்டுரும் அது. கொஞ்சம் மேலே ஆனா சுத்துது. நீங்க போகும்போது ஸ்ட்ரைட்டா போகுது. ஒரு சைடு மட்டும் பண்ணால் சுத்த தான் செய்யும். தள்ளு. எப்படி இப்படிதானே? ஆமாம் ஆமாம். இந்த லெஃப்ட் கையிலமா அதை பச்சா அந்த லெஃப்ட் கையை இப்படி தள்ளி தள்ளணும். கை வை, இந்த கை வை. அங்கே ஒரு கை வை. லெஃப்ட் கை, அதான் லெஃப்ட் கையா. தள்ளு தள்ளு தள்ளு. தள்ளு. அவள்தான் அவள்தான். கரெக்டு. அவள் அதை மாதிரி தள்ளணும். அவள்தான் தள்ளு. அவள்தான் சரியா போய் எடுங்க ஐயா. அங்கேயே தான் நின்றுருக்கு போட்டு. ஓட்டுது. இப்போ ஃப்ளோ டர்ன் ஆயிடுச்சு. போ போ போ. வருது. தள்ளுமா. அவள்தான் சூப்பர்மா. கரெக்டு. அவள் தான் தள்ளணும். நீ ஃபர்ஸ்ட்ல வந்து இந்த கை தள்ளலை. இந்த கை வந்து தள்ளலை. இந்த கை வந்து சும்மா உப்புல வச்சிருக்கணும். இதுதான் தள்ளணும். அப்பதான் போட்டு போவோம். போதும், கை வலிக்குதுன்னு விட்டு நின்ற பாரு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா இருக்கு. மாத்திடலாம். தெல்லு போலாம். மா வந்துருச்சு உங்களுக்கும். மழை வரும்போது வேற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட்ல வந்துமா கடலை போட்டு இருந்துட்டான். ஆனா ஃபர்ஸ்ட்ல நாங்க வரல. அதான் அப்போ வந்துமா தண்ணி இதுமா 2 ஜாயிண்ட் இல்ல. அவங்க என்ன பண்ணா மெடிச்சு விடுவாங்கம்மா. கடல்ல காலைல மெடிச்சு விடுறாங்கல்ல, வரும்போது வந்துடுவாங்கம்மா. போகும்போது போக மாட்டாங்க. ஆனா தண்ணி போகுது இல்லை வேகமா, அவங்களால போக முடிய மாட்டேது. அதெல்லாம் வந்து கை கட்டுவாங்க வரம்புல சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த போட்டுலாம் எடுத்து வந்து கட்டி போட்டு எடுத்து போகும். அதனால வந்து அந்த போட்டு ஸ்டாப் பண்ணிட்டு. இப்படி ஓட்டலன்னா நிக்குமா அப்படியே? ஆமா ஓட்டல இப்படியே நின்று வேண்டியதான். அவ்வளவுதான். இப்படியே தான் நிற்கும். அப்ப நீங்க பின்னாடி அந்த சீரியல்ல அவங்க எத்தனை மணிக்கு வந்தாங்க? காலையில வந்தாங்க ஷூட்டிங். அம்மா காலையில வந்தோம். ஆமா ஆமா பார்த்தோம். அவங்க பேரு பாத்தீங்களா? ஆனா டென்ஸ் வரல, லேட் பண்ண வந்துறாங்க. டென்ஸ் வரல. அவர் பேரு கார்த்தி. அந்த பாட்டுல இருக்கு கார்த்தி. சரவணன். அவரு வரல. அவங்க மட்டும் தான் வந்துறாங்க. ஆக்சன் வீடியோ போல. அவங்க மட்டும் வந்துறாங்க. இங்க மட்டும் பிரைட் அடிக்குது. இது தனி பிரிட்ஜா? இது எங்க தனிமா? இது கடல் நீர், குடிநீர். அந்த பைப் இது. இதான் வண்டி வர பைப் இது. இது பாலம். இது வரதுக்கு எப்படி வருவாங்க? அது பைப் இதுல போகுது. பைப் இருக்கு வர்றதுக்கா? அந்த சைடு ஓரமா இருக்கு. அந்த வழி மீன் பிடிக்க நிக்கிறாங்க. வழி இருக்குமாங்க. அவர் ஏதோ மாட்டிட்டு இருந்தாரு அதுல. ஃபர்ஸ்ட்ல போகணுமா? செகண்ட் அதுலயே தான் போகணுமோ? இல்லைன்னா இந்த பக்கம் நீங்கள் டிஸ்டன்ஸாக போயிடும். போகலாம். அந்த ஒயர் இருக்குமா கீழே இருக்கு. அந்த கரண்ட் வரையா? அதுவா? ஆமாம் கீழே இருக்கும். அதனால தான் நான் இந்த பக்கம் வரேன். கீழே இருக்கும் கரண்ட் வரையா. ஃப்ளோ டைரக்ஷன் வந்து எப்படி இருக்குது?
தண்ணி அந்த பக்கம் தானே வருது, காற்று காற்று தண்ணியும். இல்லை இது ப்ரீஸ் அப்போ மாறி மாறி வருது போல. நம்மளுக்கு போகும்போது பார்த்தா இப்படி இப்போ வருதுமா, இதாட ஒரு 8-9 மணிக்கு எவ்வளோ பாசம் வருது அவ்வளோ பாசம் இப்படி போகும். ஓஹோ, அதான் ஏறும் இறங்கும் தண்ணி. கடல் தண்ணி உள்ளே வரும், அதே தண்ணி ரிட்டர்ன் போகும். ஆனால் வந்து தண்ணி வந்து வத்தவே வத்தாது, கட்சி வரைக்கும் இருக்கும். தண்ணி வத்தவே வத்தாது. நான் எப்போதுலேருந்தோ ஆமாம், தண்ணி வந்து வத்த வரும். ஓகே, ஃபைனலி போட்டிங் எல்லாம் முடிச்சாச்சு. அண்ட் நாங்களும் போட்டை ரோ பண்ணியும் பார்த்தாச்சு. சன் செட் ஆக ஆரம்பித்ததுனால அவங்களோட க்ளோசிங் டைம் வந்துடுச்சு. ஆக்சுவலி 5:30 to 5:40 கவுண்டர் க்ளோஸ் பண்ணிடுவாங்களாமா. அதுக்குள்ளே பில் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம போட்டிங் போக முடியும். இவங்களுக்கு ரோ போட்டோட டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து 300 சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த 300க்கு அவங்க அந்த பர்சன் அனுப்பிச்சிருவாங்க. அவங்களே போட்டை ரோ பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. திரும்பியும் அவங்களுக்கு வந்து டைமிங் தான் 15 minutes பீச்சை நோக்கி போகிறாங்க, 15 minutes திரும்பி அந்த ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வந்துடுறாங்க. அதுதான் அவங்களுக்கு டைம். டிஸ்டன்ஸ் ஒன்றும் அவங்களுக்கு பெரிய இஷ்யூ கிடையாது. அவங்க எவ்வளோ ஸ்பீடாக உங்களுக்கு ரோ பண்ணுறாங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் போகலாம். அது ஒரு விஷயம் இருக்குது. ஒரு வேளை அவங்க கொஞ்சம் ஸ்லோவாக ரோ பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மி டிஸ்டன்ஸ் தான் போக முடியும். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து டிப்ஸ் எதிர்பார்க்குறாங்க. பிகாஸ் இந்த ரோ பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. ஸோ உங்களால் என்ன டிப் கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கலாம். அண்ட் இது ஒன்றும் கம்பல்சரி கிடையாது, சும்மா நம்மளுடைய ஒரு இதுக்காக தான், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான். அதுக்கப்புறம் இந்த பர்சன் சொன்னதை பார்த்தீங்க அப்படின்னா 2 செக்ஷனாக பிரித்து வச்சுருக்காங்களாமா. ரோ போட்டுக்கு ஒரு சைடு, பிகாஸ் அந்த பிரிட்ஜ் வந்து தடுக்கிறதுனால ஸ்பீட் போட் வந்து அந்த சைடு போக முடியாதான். ஏன்னா அதுக்கு மோட்டர் இருக்கிறதுனால பீச்சுன்றதுனால ராக்ஸ் நிறைய இருக்கும். ஸோ மோட்ரு போட் வந்து அப்படியே நம்ம வந்த டைரெக்ஷன்லேருந்து ஆப்போசிட் டைரெக்ஷனு, ரோ போட் மட்டும் இந்த பீச் சைட் போகுது. நல்லா இருந்துச்சு. அண்ட் அந்த வாட்டரில் வந்துட்டு பேட் ஸ்மெல்லோ வாட்டர் இம்ப்யூரிட்டிஸு அந்த மாதிரி எதுவும் இல்லை, க்ளீனாக தான் இருந்துச்சு. பிகாஸ் இது ஃப்ளோயிங் வாட்டர். ஸோ எல்லோரும் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.